Hi friends, welcome to Breeze Force. நம்ம ஷாப்ல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டோட செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பத்தி தான் பார்க்க போறோம். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்லேயே இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா நார்மலா 15,000 16,000 அந்த ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க புது மிஷின். எந்த ஷோரூம்லயும் நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பார்த்தாலும் இந்த பிரைசிங் கீழே இல்லாம இருக்கு. இப்போ நம்ம 8 கிலோ வாஷிங் மிஷினை நம்ம கஸ்டமர்ஸுக்காக என்ன பிரைசிங் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க போறோம் அப்படின்றதான் பார்க்கணும். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ மிஷின், சின்ன ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட கிடையாது, சீல்டு பேக், 5 ஸ்டார் ரேட்டிங், 2025 மாடல்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 செலக்டர் சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க, வாஷ் டைமர் வித் சோக்கிங்கோட கொடுத்துருக்காங்க. நீங்க நம்ம நார்மலா ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னாலுமே இந்த மிஷின்ஸ்ல நம்ம துவைச்சிக்க முடியும். வாஷ் செலக்டர் மோடு பார்த்தீங்கன்னா 3 வாஷ் செலக்டர் மோடு கொடுத்துருக்காங்க. ஜென்டில், ரெகுலர், ஸ்ட்ராங். நம்ம குறைவா அழுக்கு இருக்கிற துணிக்கு ஒரு மோட்லயும், ரெகுலரா யூஸ் பண்ற துணிக்கு ஒரு மோட்லயும், ரொம்ப அதிகமான அழுக்கு இருக்கிறதுக்கு ஒரு மோடும் கொடுத்துருக்காங்க. வாஷ் டைமர் வித் ட்ரெயின் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நார்மலா ஆஸ் யூஷுவல் 5 மினிட்ஸ் ஸ்பின் டைமர் கொடுத்துருக்காங்க. வித் பஸரோட இந்த மிஷின்ல கொடுத்துருக்காங்க. மிஷின் 5 ஸ்டார் ரேட்டிங், வாஷ் ட்ரம்முக்கும் ஸ்பின் ட்ரம்முக்கும் வாட்டர் இன்லெட்டுமே நம்ம கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிஷினோட டெம்பர்டு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. மிஷினோட அக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு இதுலயே இருக்கு. வித் ஸ்பின் கேப்பு, இன்லெட் ஹோஸ், அவுட்லெட் ஹோஸ் வித் ஃபில்டர்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸ்பின் ட்ரம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ, எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் அந்த மாதிரி இல்லை, எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. மிஷின் வந்து மார்க்கெட்டில் 15,500 16,000 அந்த ரேஞ்ச் இருக்குது. நம்ம ஃப்ரீ ஸ்போர்ட்ஸ்லேருந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக கொடுக்குற ப்ரைஸிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 9,500 அந்த ரேஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது மாத்திரம் இல்லாமல் நம்ம சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி அண்ட் இன்ஸ்டலேஷன் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் கொடுத்துருக்கோம். பஜாஜ் ஃபினான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் வெட்டுவாங்கல்ல ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ தேவைப்படுற கஸ்டமர் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை பை.